ஹாய் ஹலோ வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு குளத்து கரையை ஒன்று கரைச்சி அப்படியே வெட்டி அப்படியே வயல் மாதிரி விவசாயம் பண்ணுறதுக்கு இது பண்ண போகிறோம். கரை மாதிரி தான், ஆனால் குளத்துக்கரை இல்லை, குளத்து ஓரமாக இருக்க கரை. அதுக்கு தான் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நாங்கள் எப்படி வேலை பார்த்துருக்கோம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் நீங்கள் பார்க்கலாம்.